ஹலோ, ஹாய் காய்ஸ். வெல்கம் டு யூ ஆல். ஸோ, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம போன்சாய் ஃபார்ம்க்கு வந்திருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கிற நம்ம போன்சாய் ஃபார்ம்க்கு. இட்ஸ் அ 11 acre farm. So, you have a very good collections of all the varieties here, like from um, சின்ன சாப்லிங்ஸ்ல இருந்து ஃப்ரம் ப்ரீமியம் ஸ்டைல் போன்சாய்ஸ் வரைக்கும் லைக் 25 years 40 years old போன்சாய்ஸ் வரைக்கும் we have the collections. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா uh, yeah, நம்ம ஃபைக்கஸ் பேனியன் ஃபேமிலியோட ஒன் ஆஃப் தி வெரைட்டி இது. இது பார்த்தீங்கன்னா யூ குட் see all the roots here. It's a very 3 years old bonsai. Like you are getting new saplings here, like and the new leaflets are here. So this is the shape.